இப்போ நம்ம பார்க்க போகிறது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பார்க்கலாமா? ஸ்டவ் பற்ற வச்சுங்க, கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. நான் கத்திரிக்காயை 4ஆக கட் பண்ணி உள்ளே பூச்சி எதாவது இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி பார்த்துக்குங்க. நான் காம்போட போட்டிருக்கேன், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். விட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கறதுலே இந்த கத்திரிக்காய் வெந்துடணும். இந்த அளவுக்கு வெந்தால் போதும், வதங்கினா போதும். எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் வதக்கிடுங்க. 5-6 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. நான் 1 ஸ்பூன் துவரம்பருப்பு போட்டிருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை தழை, அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இதுக்கு குழம்பு மசாலா தூள் நான் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு துண்டு தேங்காய் நான் போட்டிருக்கேன், அதையும் போட்டு வதக்கிட்டு ஆற வச்சு அரைச்சிக்கணும். அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானோன்னு கடுகு போடுங்க. கடுகு பொரியட்டும். 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வதக்கிடுங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டு வதக்கிட்டு நான் பூண்டை சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் முழுசாக போட்டுக்குங்க. அதையும் நல்லா வதக்கிட்டு 2 காஞ்ச மிளகாய் நான் போட்டிருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். சின்ன சைஸ் தக்காளி பழம் போட்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சது மசாலாவையும் உள்ளே ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றி கலந்துக்குங்க. கொஞ்சம் குழம்பு கட்டியாக தான் இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே புளிக்கரைசலை ஊற்றிடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டு மூடி வச்சுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காயும் போட்டு ஒரு கொதி விட்டு இறக்குன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. இது கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க.